ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து எக்கு வச்சுருந்தாங்க. ஒரு 4 எக்கு வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஒரு 3 எக்கு வந்து ஹேட்ச் ஆனிச்சு. அந்த சிக்ஸ்லாம் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்தா ஒரு 2 சிக்கு வந்து இறந்துட்டாங்க. இந்த ஒரு சிக்கு மட்டும்தான் இருந்தது. இப்போ பார்த்தா அது வந்து வெளியில் வந்து உட்காந்துருக்கு கேஜில். என்னென்னு பார்த்தா உடம்பு ஃபுல்லாக வந்து ஒரே காயமாக இருக்குது. இந்த பேரண்ட் பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து எக்கு வைக்கிறதுக்காக இதை உள்ளே இருந்ததை வந்து வெளியில் வந்து தள்ளி விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உடம்பு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரே காயமும் ரத்தமுமா இருந்தது. சரி, இதுக்கு மேலேயும் இதை விட்டோம் அப்படின்னா அது ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா பயங்கரமாக வந்து அதை வந்து கொத்தி வச்சுருக்காங்க. இப்போ திரும்பவும் பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட்ஸ் வந்து திரும்ப எக்கு வச்சாங்க அப்படின்னா அது ஹெல்த் வந்து அந்தளவுக்கு இருக்காது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், ப்ரீடிங் பாக்ஸ் வந்து எடுக்க போகிறேன். ஏன்னா 3rd டைம் வந்து எக்கு கண்டினியூஸாக வச்சுட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து லாஸ்ட் டைம் வந்து சிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 சிக்குமே வந்து இறந்தது. ஏன்னா கண்டினியூஸாக வந்து எக்கு வைக்கிறப்ப இந்த மாதிரி ப்ராப்ளம் நடக்கும். இப்போ 4th டைம் வந்து எக்கு வைக்கிறாங்க. ஸோ இந்த கிளச்சு நான் விட்டுட்டேன் அப்படின்னா திரும்பவும் வைப்பாங்க. ஸோ நான் ப்ரீடிங் பாக்ஸை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இந்த சிக்கையே வந்து நான் வந்து கேஜிக்குள்ளே விட போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுட் பேக்கும் வந்து எம்டியாக தான் இருக்குது, எதுவுமே வந்து சாப்பிடல போல். ஸோ அவங்க பேரண்ட்டும் எதுவும் கொடுக்கல. ஸோ கொஞ்சமாக வந்து நம்ம ஃபுட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் இதுக்கு மருந்தெல்லாம் வச்சு விட்டுட்டு ப்ரீடிங் பாக்ஸ் எடுத்துகிட்டு நம்ம திரும்ப வந்து கேஜியில் விட்டுடலாம். எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி சிக்கு வந்து இருக்கிறது. ஏன்னா இது வரைக்கும் வந்து கரெக்டாக வந்து பேரண்ட் எல்லாம் நீட்டாக பார்த்துப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து இந்த அளவுக்கு வந்து ரொம்ப காயமாகவும் சாப்பாடு கொடுக்காம ரொம்ப பார்க்கவே அன்ஹெல்த்தியாக இருக்குது. இதுக்கு எதாவது வந்து கொடுத்தே ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து நான் இதுக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மருந்து வைக்கலாம். செம்ம பசியில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொடுத்தோடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போயுமே வந்து பேர்ட்ஸுக்கு வந்து நம்ம ஃபுட்டு வந்து சிரிஞ்சில் இந்தமாரி கொடுக்குறோம் அப்படின்னா, அதுவும் சிக்காக இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் மெதுவாக கொடுக்கணும். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிக்விடாக ரொம்ப சாலிடாக இல்லாமல் கொஞ்சமாக வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் போதும். ஏன்னா சில பேர் வந்து கேட்டாங்க என்கிட்ட, இந்த மாதிரி நாங்கள் வந்து ஃபுட்டு கொடுக்குறப்போ வந்து அது இறந்துருச்சு, நல்லா தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஃபுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் இறந்துருச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த சிரிஞ்சில் வந்து நீங்கள் வேகமாக ஃபோர்ஸாக வந்து நம்ம கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா சில சமயம் மூச்சுக்குழாயெல்லாம் வந்து அந்த ஃபுட்டு போய் மாட்டிக்கும். அதனாலே வந்து பேர்ட்ஸ் வந்து இறந்து போயிடுவாங்க. ஸோ அதனால தான் கொடுக்குறப்ப கொஞ்சம் மெதுவாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க காயத்துக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் மருந்து வச்சு விட்டுட்டு நம்ம அவங்க கேஜில் கொண்டு போய் விட்டுடலாம். அடுத்த நாள் வந்து செக் பண்ணி பார்த்தேன், இப்போ சிக்கு வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பவும் பார்த்தா சிக்கு வந்து ரொம்ப டல்லாக இருந்தாங்க. ஃபுட் பேக்கில் வந்து ஃபுட்டே இல்லை. ஸோ பேரண்ட் எதுவுமே சாப்பிட்றதுக்கு கொடுக்கல போல். நான் அதனால் வந்து அந்த ஃபீமேல் பேர்டையும் இந்த சிக்கையும் வந்து தனியாக ஒரு கேஜில் போட்டு நான் வச்சுருந்தேன். சரி, மேபி அப்படியாவது அவங்க வந்து அதுக்கு ஃபுட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தேன். அப்பவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே டல்லாக தான் இருந்தாங்க. சரி, இன்றைக்கி ஒரு நாள் வந்து இப்படியே பார்ப்போம். திரும்பவும் இதேமாரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த சிக்கை வந்து வெளியில் எடுத்து நம்மளே தான் அதுக்கு ஃபுட்டு கொடுத்து வளர்க்குற மாதிரி இருக்கும். பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இப்போ
இப்போ சிக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பசி இருக்கிறப்ப வந்து அவங்களே கேட்டு வாங்கி சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து சுத்தமாக பசி இல்லை, வயிறு ஃபுல்லாகிட்டு அப்படின்னா நம்ம எவ்வளோ தான் கொடுத்தாலும் அவங்க கொஞ்சம் கூட வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இப்போ கொண்டு போய் நம்ம கேஜில் வந்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து பேரண்ட் என்ன பண்ணுறாங்க பார்த்துட்டு நம்ம எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். சிட்டு சிட்டு சிட்டு. 3rd டே ஆகிடுச்சு. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபுட்டே கொடுக்கல போல். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக வந்து அவங்க சாப்பிடாம தான் இருந்திருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் நம்ம விட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து என் பொண்ணு வந்து சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. ஸோ நாங்கள் அதை சொல்லி தான் கூப்பிட்டுட்டு இருந்தோம். ஒரு 2 நாளாகவே வந்து ஃபுட்டு கொடுக்குறப்ப சிட்டு சிட்டுன்னு கூப்பிட்டப்ப அவங்க வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேஜி கிட்டே போய் நின்று கூப்பிட்டோன்னே வந்து அவங்களே கிட்ட வந்துட்டாங்க. இவங்க தான் வந்து ஃபீமேல் பேர்டு. ஸோ இவங்க கொஞ்சம் கூட சாப்பாடு கொடுக்கல. ஸோ அதனால் நம்ம கிட்டே வந்துட்டாங்க பாருங்கள். இப்போ எவ்வளோ அழகாக வந்து நிற்கிறாங்க. தூக்க சொல்லிட்டு நின்றுட்டுருக்காங்க. ஏன்னா அதுக்கு நடக்கவும் தெரியல, அதுக்கு பசிக்குது. நம்ம சிட்டுன்னு கூப்பிட்டோன்னே வந்துட்டாங்க. நம்ம வந்து ஃபுட்டு தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு. சரி, இதுக்கு மேலே வந்து நம்ம இங்கே விட்டோம் சரி வராது. இனிமேல் நம்மளே வந்து வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். சிட்டு பாங்க, சிட்டு பானா நீங்கள் வந்து ஒருத்தவங்க வந்துட்டாங்க. கையில் உட்காந்துட்டு என்ன பண்ண போறீங்க? தூங்க போறீங்களா? சிட்டு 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 இறக்கி விட்டுறலாமா கீழே? சரி போதும், கை வலிக்குது, நான் கீழே இறக்கி விட்டுறேன். கீழே இறங்குங்க. சிட்டு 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 வாங்க. எங்க வரணும்? வரணுமா? மேலே வரணுமா? வாங்க வாங்க, சரி வாங்க.